ஹாய் ஹலோ எவ்ரிஒன். இன்றைக்கி நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏன் எல்லாருக்கும் விக்கல் வருதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு ஏதோ ஒரு கதை சொல்லுவாங்க. யாராவது நம்மள நினச்சாங்க அப்படின்னா நமக்கு விக்கல் வருதுன்னு. அப்படி இல்லைங்க. நம்ம பாடியில் நிறைய பார்ட்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதில் லங்ஸ் இருக்குது, ஸ்டொமக் இருக்குது. ஸோ இந்த லங்ஸுக்கும் இந்த ஸ்டொமக்குக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு மசில் தான் டயஃப்ரம். இது வந்து டோம் ஷேப்பில் இருக்குமா. நம்ம காற்றை சுவாசிக்கும் போது மூச்சு வழியாக என்ன ஆகுதுன்னா, இந்த டயஃப்ரம் ஆனது சுருங்கிடுமாமா லங்ஸ்க்கு போகும்போது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த காற்றை நம்ம வெளியில் விடும்போது, அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த டயஃப்ரம் வந்து விரிவடையுமாமா. ஸோ இது ஒரு ரோல், இந்த டயஃப்ரமோட ரோல். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த டயஃப்ரம் வந்து எப்பயுமே ஒரே மாதிரி வந்து ஃபங்க்ஷன் ஆகுமா, சுருங்கும் விரிவடையும் அப்படின்னா கிடையாது. அதாவது இப்போ நம்ம இது எதுக்கு நடுவாண்ட இருக்குன்னு சொல்லியிருக்கேன், லங்ஸுக்கும் ஸ்டொமக்குக்கும் நடுவாண்ட இருக்குது. இப்போ நம்ம சப்போஸ் என்னைக்காவது நம்ம கண்டிப்பாக நிறையா சாப்பிட்டோம் அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, நம்மளோட ஸ்டொமக்கானது பெருசாகிடுது. அப்போ அந்த டயஃப்ரம் ஆனது என்ன ஆகுதுன்னா வந்து கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிக்குது. ஸ்டொமக் பெருசாகும்போது லங்ஸுக்கும் ஸ்டொமக்குக்கும் நடுவில் மாட்டிருக்கனால என்ன ஆகுதுன்னா டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த டைமும் நம்ம கண்டிப்பாக காற்றை வந்து சுவாசிப்போம். ஸோ அப்படி சுவாசிக்கிற காற்று வந்து நம்மளோட வாய்ஸ் பாக்ஸ் வழியாக போய் அங்கே ஒக்கல் கார்டு வந்து க்ளோஸ் ஆயிருமா. ஸோ இதனால தான் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா விக்கல் வந்து வருது. ஸோ இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யங்கள் விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.